ஐயா நீங்க துவங்கலாங்க ஐயா. அம்மா, ஒரு மனிதனுக்கு தேவை இன்றியமையாதது கல்வி ஒன்றே அம்மா. அந்த கல்வி இல்லை என்றால் அவன் விலங்காய் பிறத்தலே நன்று அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. மூத்தோர் அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கல்வி இல்லை என்றாலும் சற்றே அறிவுடையவனாக இருந்தாலும் கற்றோர் முன் அவன் தாழ்த்தப்பட்டவனே, அவனுடைய கருத்து சபை ஏறுமா? ஏறவே ஏறாது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்கம்மா. அப்ப ஏடு தொடங்கி அவன் என்னது மனிதன் குழந்தையானது பிறத்தலிலிருந்து அவன் இறப்பு வரைக்கும் எது அவனோட கைகோர்த்து செல்கிறது என்றால் கல்வி ஒன்றுதான். அந்த கல்வியால் ஏனைய எல்லாமே அவனை பின்தொடர்கிறது அப்படின்றதான் சொல்லியிருக்கிறாங்க சான்றோர்களும் பெரியோர்களும் எல்லாமே. அதே போல பாத்தீங்க அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து சைகை மொழி, பேச்சு மொழி, எழுத்து மொழி ஒன்றாக அடுத்தடுத்ததாக என்ன செய்கிறது? அது ஒன்றொன்றே கற்றுக்கொண்டு வருகிறது. அதுபோல மனிதன் கல்வியை இந்த இன்றைய காலகட்டங்கள்ல மனிதனுக்கு கல்வி மிக மிக அவசியம். அந்த கல்வி இல்லை என்றால் ஏனைய எல்லா பொறுப்புகளும் சாத்தியம் அல்லது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்ப ஒருவனுக்கு அந்த கல்விதான், அதுவும் முறையான கல்வி. அம்மா, கல்வி கற்றவன் தவறான காரியங்களில் ஈடுபடும் போது அவன் கல்வி கற்றதற்கே அழகில்லை அப்படின்னு சொல்றாங்க அவையோர்களும் பெரியோர்களும் எல்லாருமே. அப்ப முறையான கல்வி கற்றவன் சிறப்புடையவனாக ஆவான். அதனாலதான் விவேகானந்தர் சொல்றார், என்னிடம் 100 இளைஞர்களை கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்ப இளைஞர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்? சிந்தனை உடையவனாக இருக்க வேண்டும், நல்ல சிந்தனைகளை உடையவனாக இருக்க வேண்டும், எண்ணங்கள் நன்றாக இருக்க வேண்டும், அன்பு செலுத்தவனாக இருக்க வேண்டும். அன்பு எங்கும் அன்பு, எதிலும் அன்பு, பிறப்பு முதல் இறப்பு வரை எங்க எல்லா இடங்களிலும் காக்கையிலிருந்து விலங்கினங்கள் இருந்து எல்லா இடங்களிலும் அன்பு இருக்கிறது. அதனாலதான் அன்னை தெரசாவை நம்ம சொல்றோம், அன்புக்கு அவங்கள சொல்றோம். ஏன் அப்படின்னா, ஒரு மனிதன் எவ்வளவுதான் கோபக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் வக்ரகாரனாக இருந்தாலும் சரி, அந்த அன்பு ஒன்று அவனை வழி நடத்தி செல்லும், அவனை இறக்கும். அன்னை தெரசா ஒரு கடையில போய் கை நீட்டுறாங்க, இந்த குழந்தைகளுக்காக ஏதாவது கொடுங்க அப்படின்னு. அந்த கடைக்காரர் என்ன செய்யறாரு? காரி துப்புறாரு. காரி துப்புற உடனே அவன் அந்த இடத்த விட்டுட்டு போயிருந்தா அந்த குழந்தைங்க அன்றைக்கு சாப்பாடு கிடைச்சிருக்காது. ஆனா மறுபடியும் என்ன செய்யறாரு? தன் முந்தானையால் துடைத்து கொண்டு மறுபடியும் கையை நீட்டுகிறார். அப்ப அவன் யோசிக்கிறான், என்னடா இந்த அம்மா நம்ம காரி துப்பனா அவங்க போகல, மறுபடியும் நீட்டுறாங்க அப்படின்ட்டு. அந்த மனம் இறங்கி அவன் அவரிடம் மன்னிப்பும் கேட்கிறான். அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்து செல்லுங்க. அப்ப அவ்வளவு கோபக்காரனையும் அந்த அன்பு என்ன செய்கிறது? ஜெயிக்க வைக்கிறது. அதற்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியது கல்வி ஒன்றே அம்மா. அந்த முறையான கல்வி இளைஞர்களிடம் இருந்தால் அனைத்தும் சாத்தியம் அம்மா. அது மட்டும் இல்ல, நெடுநல் உளனொருவன் இன்றில்லை என்றும் பெருமை உடைத்து இவ்வுலகு அப்படின்னு சொன்னார். யாரு? நம்ம தெய்வ புலவர் வள்ளுவர். அதாவது இன்று இருப்போர் நாளை இருப்பதில்லை, அதை நினைத்து ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொன்னார். ஆனா அதே பெரிய வள்ளல் என்ன செய்யறாரு? தன் மனைவி இறப்புக்கு அவ்வாறு அழுகிறார், மனம் வேதனைப்படுகிறார். எந்த ஒரு ஜீவராசிக்கும் எழுதுனது கிடையாது. ஆனா ஒரே ஒரு ஜீவராசிக்கு மட்டும் 4 வரி பாடல்களை எழுதுறாரம்மா. எல்லாத்தையும், அதாவது மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் அத்தனை 1.5 அடியில முடிச்சிடுறாரு. காலம் கடந்து விட்டது. ஒண்ணும் அம்மா. ஆனா ஒரே ஒரு ஜீவனுக்காக, தன் மனைவிக்காக எழுதுறாரு பாருங்க. அடியிற் கிணியாலே அன்புடையாலே படிசொல் தவறாத பாவாய் அடிவருடி பின்தூங்கி முன்னெலும் பேதாய் இனிதாய் என் தூங்கம் என் கண் இரவு அப்படின்னு சொல்கிறாரம்மா. பாருங்க எவ்வளவு அருமையான ஒரு அந்த வார்த்தைகள் அதுல இருக்கிறது, வெளிப்படுகிறதுமா அன்பு. அடியிற் கிணியாலே எனக்கு நம்பிக்கையாக இருந்தவளே
படிசொல் தவறாத பாவை, என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்தவளே, அடிவருடி நான் தூங்கும் போது என் கை கால்களை அமுக்கி வைத்து நான் தூங்கிய பிறகு போய் தூங்கி நான் எழும்புவதற்கு முன்னால, நான் எழுந்து கண் விழிப்பதற்கு முன்னால நீ எழுந்த அத்தனை வேலைகளையும் செய்தாயே, என்னை இவ்வளவு பார்த்தையே, இனிதான் என் தூங்கும் என் கண் இரவு, இனி எப்படி என் கண் வந்து தூங்க போகுது அப்படின்னு உருக்கமா எழுதியிருக்கிறாருமா. அவ்வளவு அங்க இருக்கிறதுமா இந்த அன்பு. இப்ப அந்த அன்பு காதல் ஒருவருக்கு ஒருவர் வந்து எப்பொழுதும் இணைந்து இருக்க வேண்டும். அதைத்தான் சொல்லுவாங்க, இரட்டை கிளவி போல் இணைந்து பொருள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாருமா. அப்ப இரட்டை போல் இணைந்து இருக்க வேண்டும் என்றால் அப்ப என்ன பண்ணணும்? இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே நீதிமன்றங்கள்ல நிறைய வழக்குகள் வருகிறது. அப்ப அந்த புரிதல் வேணும் அம்மா. அந்த புரிதல், பொறுமை, சமூகம், இந்த சமூகத்திலையும் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவன் செழித்து ஓங்க வேண்டும் அம்மா. அப்ப நல்ல சிந்தனைகளோடு நல்ல எண்ணங்களோடு அவன் இருக்க வேண்டும். ஆகவே இன்றைய இளைஞர்களிடம் கல்விதான் இதயமாக இருந்து செயல்பட வேண்டும். அப்போதுதான் நாளைய சமூகம் வளர்ச்சி பெறும், நல்லதோர் உலகம் சமைப்போம் என்று கூறி சிறப்பான கருத்துக்களை வழங்கிய அண்ணா அவர்களுக்கு நன்றி. கல்வியானது கடலை போன்றது என்பதற்கிணங்க உங்கள் கடல் போன்ற உங்களது வார்த்தைகளை எங்களால் அளவிடவே முடியாது. அவ்வளவு ஆழமா சொல்றீங்க, காதல்ன்றீங்க, உறவுகள்ன்றீங்க, சமூகன்றீங்க, இது பொறுப்புன்றீங்க. இதெல்லாம் எங்க இருந்து வருது? நம்ம கல்வியை கத்துக்கப்பா, எல்லாம் தன்னால வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையா அவனை வளப்படுத்தணுமா, செழுமையா இருக்கணுமா, வளமை வேணுமா, பழம் வேணுமா, என்ன வேணும், அது எல்லாமே அங்க புதைஞ்சு கிடக்கு. எங்க இருக்கு? என்கிட்ட வா, நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி தம்பி முனியாண்டி அவங்க கல்வியை கத்துக்க, அதுவே உன்னை எல்லாத்துலயும் முன்னிறுத்தி கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி அவரோட கருத்தை நேரம் மேலாண்மை ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒருங்கம்மா, நான் சொல்றேன் கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி ஆணித்தரமா அடிச்சு சொன்னாரு. வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நிறைய உரைவீச்சாளர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை கருதி உங்களுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் அருமையான பேச்சாளர் வருவீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி அண்ணா, நன்றி அம்மா. அடுத்ததாக பொறுப்பே என்ற அணியில் பேசுவதற்காக மாளிகா ஸ்ரீ அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். மாளிகா ஸ்ரீ, இணைப்பில் உள்ளீர்களா? இருக்கிறேன் அக்கா. நேர மேலாண்மையை கடைபிடித்து 4 நிமிடங்கள் மட்டுமே பேச வேண்டும். சரிங்க அக்கா. துத்திக்கும் தென் தமிழில் எத்திக்கும் புகழ் பறக்க புத்தக தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள் மற்றும் இந்த திறமையின் திறவுகோல் குடும்பத்திற்கு எனது வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். இன்று எடுத்துக்கொண்ட தலைப்போ இளைஞர்களின் இதயம் பொறுப்பானது. என்ன இதில் சந்தேகம்? சிறு பிள்ளை முதல் இளைஞராவது முதியவராவது வரை இளைஞர் ஒவ்வொரு இளைஞனும் தான் சிறு பிள்ளையிலிருந்து கல்வி என்ற பொறுப்பை மேற்கொள்கின்றான். பின்பு கல்லூரியில் பயின்று இன்னும் மேற்கல்வி படிக்கின்றான், அதுவும் ஒரு பொறுப்பு தான். பின்பு பொறுப்பு வேலைக்கு சென்று குடும்பத்தை காப்பாற்றுகின்றான். இத்தனை பொறுப்புகளை உடைய இளைஞன் நம் நாட்டை காட்டுகிறான். பல இளைஞர்கள் ராணுவ படையில் சென்று நமது நாட்டுக்காக நாட்டின் போராடுகின்றனர். இளைஞர்கள் காவல்துறை சேர்ந்து பொறுப்பது நாட்டில் இருக்கும் கொலை கொள்ளை அத்துணை தீய வழக்கங்களை ஒழிக்க முடியாவிடும் சிறிது முயற்சிகள் எடுக்கின்றார் பொறுப்போடு. இப்படி இளைஞர்கள் நமது திறமை வசந்த்குமார் அவர்களை எடுத்துக்கொள்கிறேன்.
அவரும் பொறுப்பு. நமது திறமையின் திறவுகோல் குடும்பத்தை ஒரு இளைஞராக இருந்து பொறுப்போடு சென்று கொண்டிருக்கின்றார். நமது திறமையின் திறவுகோல் பிரியதர்ஷினி அக்காவை எடுத்துக்கொள்ளுங்களேன். பொறுப்போடு இருந்து இன்று ஒரு இளைஞராக பொறுப்பில் இருந்து குடும்பத்தை சரியாக கொண்டு சென்றார். ஏன் நமது இன்று நமது பேச்சாளரும் இளைஞராக இருக்கின்றனர். இப்படி பொறுப்பு பல கருத்துக்கள் இப்படி இத்துணை இளைஞர்களும் இத்துணை பொறுப்பு மட்டுமில்லை, மருத்துவராக, ஆசிரியராக, இன்னும் பல பணிகளில் சமூக முன்னேற்றத்திற்காக ஈடுபட்டு பொறுப்போடு சென்று கொண்டிருக்கின்றனர். இப்படி பொறுப்போடு சென்று கொண்டிருக்கும் இளைஞர்களின் இதயம் பொறுப்புதான் என்று கூறி விடைபெறுகிறேன். வாய்த்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிறப்பு தங்கையே, சிறப்பாக இச்சிறு வயதிலேயே பொறுப்பை பற்றி மிக அருமையாக பொறுப்பை உணர்ந்து பேசியமைக்கு எம் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். உம்முடைய உரைக்களத்திற்கான பின்னூட்டம் அம்மா தற்போது வழங்குவார்கள். அம்மா. மாலிகா ஸ்ரீ, அருமை அருமைமா. அதாவது பொறுப்பை பத்தி நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நீங்க பாருங்க, உங்களோட வயசுக்கும் இந்த பொறுப்புக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறேன் நானு. ஏன்னா இன்னும் நீங்க பொறுப்பா வரணும் அப்படின்னா இன்னும் அதுக்கு இன்னும் காலங்கள் நிறைய கிடைக்கிறது. ஆனாலும் அதெல்லாம் இல்ல, எங்க குடும்பத்திலேயே நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன், பொறுப்பா இருக்காங்க அவங்கள மாதிரி நானும் வருவேன் அப்படின்னு சொல்லி குடும்பமா நினைச்சு அதுல இருக்கிற ஒவ்வொருத்தையும் அதையும் பாருங்க, நம்மளோட ஒருங்கிணைப்பாளர் பிரியதர்ஷினியவே எடுத்துக்காட்டா வச்சு அவங்களுக்கு அந்த பொறுப்பு எல்லாமே இருக்கு அப்படின்றதுலாம் ரொம்ப தெளிவா அழகா சொல்றீங்க. உண்மையிலேயே உங்க பொறுப்பை நினைச்சு எனக்கு ரொம்ப அப்படியே எப்படி சொல்றது, இந்த மட்டற்ற மகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன். அந்த பொறுப்பான அந்த வார்த்தைக்கும் உங்களுக்கும் அப்படியே அதை எப்படி எடுத்துருக்கீங்கன்னு பாருங்க. அந்த ஒரு தலைப்பை நீங்க தேர்ந்தெடுத்ததே ரொம்ப பொறுப்பான விஷயம் தான். அதை எடுத்து அதுலயும் நான் பேசிடுவேன் பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப பொறுப்பா இவ்வளவு பேச்சாளர் உரை வீசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில உங்களோட திறமையான உரையை கொடுத்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள், பாராட்டுகள் பாப்பா. நீங்க மேலும் இன்னும் நல்ல சிறந்த உரையாளராக வரணும். வாழ்த்துக்கள் டா மாலிகா ஸ்ரீ. நன்றி அம்மா. நன்றி தங்கமே. அடுத்ததாக சமூகத்திற்காக குரல் கொடுப்பதற்காக என் அருமை தங்கை ஜனன்யா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். நேர மேலாண்மையை கருதி 3 நிமிடங்களில் உங்களின் கருத்துக்களை வைக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் தங்கையே. சரிங்க அக்கா. கதிர் பிடித்து பிழம்பு விழ கடல் குதித்து சூடாற்றம் முதுமை முகம் நிலப்புறப்பன் முதல் பிறப்பு தோன்றுவிட நதி வரும் முன் மணல் தரும் முன் நலம் விளத்த தமிழனங்கே பதிமுதுரை பெருவழியில் பாண்டியர்கள் பார்த்தவளே நின்னை யான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கடையே அழகில்லை என்றாலும் உன்னை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். அம்மா, இன்னைக்கு நான் எந்த தலைப்புல பேச போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளைஞர்களின் இதயம் சமூகத்தை நோக்கியே அப்படிங்கிற தலைப்புல தான் நான் பேச போறேன். அம்மா, எந்த ஒரு இதா இருந்தாலும், அதாச்சும் ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு நல்லதா இருந்தாலும் சரி, எதுவா இப்படிப்பட்ட எந்த விஷயத்துல எதுவா இருந்தாலும் சரி, அதுல வந்த முதல் இணைப்பு சிக்கல பாப்பா. இணைப்பு சிக்கல் என்றே எண்ணுகிறேன் அம்மா. ஜனன்யா, நீங்கள் பேசுவது கேட்கவில்லை தங்கையே. ஜனன்யா அவர்களுக்கு இணைப்பு சிக்கல் போலும். அடுத்ததாக நம்மிடையே பேசுவதற்காக அடுத்தவங்களை பேச விட்டுலாமம்மா. அடுத்த பாப்பா வந்துட்டாங்கன்னா திரும்பவும் பேச வைக்கலாமம்மா. அடுத்ததாக நம்மிடையே பேசுவதற்காக கல்வி என்னும் அணியில் பேச ராகவன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ராகவன் ஐயா. வணக்கம் அம்மா. அருமையானதொரு நீங்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமையின் திறவுகோள் வசந்தகுமாரின்
வாழ்த்துக்களோடு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இளைஞர்களின் ஒரே முன்னேற்றம் கல்வி. மிச்ச என்ன செல்வம் இருந்தாலும் அழிந்துவிடும், அது நம் கடைசி வரை வராது, மற்றவர்களுக்கும் உபயோகப்படாது. ஆனால் கல்வி என்பது நாம் ஒரு விளக்கு போல நாம் படித்தால் மற்றவர்களுக்கு ஏற்றலாம். இன்று வசந்தகுமார் ஐயா அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு இளைஞர்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் கல்வி என்ற தலைப்பில் நான் முதலில் தேர்வு செய்தேன். இப்போது பல்வேறு இளைஞர்கள் நம்முடைய நாட்டிலும் சரி வெளிநாடுகளிலும் இப்போது உக்ரைனிலிருந்து படித்துக் கொண்டு மருத்துவர்கள், அறிஞர்கள், எழுத்தாளர்கள், பல்வேறு தரப்பு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். IIT, ITI என்ற கைத்தொழில் மேல் படிப்புகளையும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நம் நாட்டை வளமறி கொண்டிருக்கிறார்கள். அப்துல் கலாம் ஐயா சொன்னதை போல இளைஞர்கள் காரணமாகத்தான் நாடு வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் மேலும் பல சாதனைகளை புரிய காத்திருக்கிறது. அதனால் இளைஞர்கள் கல்வி கற்பதை மேம்பாடு அடைவும் பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ளவும் ஆக்கமும் ஊக்கமும் தரும் கல்வியை கட்டாயம் படிக்க வேண்டும். பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பதை மறக்கக்கூடாது. எந்தவித கஷ்டம் வந்தாலும் நாம் படிப்பை நிறுத்தக்கூடாது. நம்முடைய முயற்சி, நம்முடைய பெற்றோர்களின் வளர்ச்சி, எல்லாம் குடும்பத்தின் முன்னேற்றம் எல்லாமே நம்முடைய கல்வியில் தான் அடங்கியிருக்கிறது. அது சிறந்த படிப்பு தான் அடுத்து வேலை வாய்ப்பை தரும், நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தரும். அதனால் அனைவரும் சிறப்பாக கல்வி கற்க வேண்டும். நான் இந்த நேரத்தில் இணையம் மற்றும் பல்வேறு நண்பர்கள் மூலமாக நமக்கு டைவர்ஷன் எனும் கருத்து சிதறல் ஏற்படும். அவற்றை தவிர்க்க வேண்டும். நம்முடைய ஒரே குறிக்கோள் நன்றாக படித்து நம் குடும்பத்தையும் முன்னேற்றுவதை மட்டுமே இருக்க வேண்டும். மற்ற விஷயங்களை தவிர்க்க வேண்டும். படிப்பு என்பது நம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அம்சம். படிப்பதை நிறுத்திவிட்டால் பிறகு நம் வாழ்க்கையின் முன்னேற்றமும் நின்றுவிடும், நம்முடைய எதிர்காலம் சம்பித்துவிடும். அதனால் படிப்பை சிறப்பாக செய்து நாட்டையும் நம் வீட்டையும் முன்னேற்றுவோம். எனக்கு கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி அம்மா. வணக்கம். சிறப்பு ஐயா. அறிவுரையை கூட ஒரு சிலரால் மட்டுமே நேர்த்தியாகவும் அழகாகவும் கூற முடியும். அவ்வகையில் இந்நிகழ்வில் அருமையாக உங்களின் அறிவுரைகளை எங்களுக்கு வழங்கியமைக்கு நன்றி. உங்களுடைய உரை வீச்சிற்கான பின்னூட்டம் இதோ. அம்மா. வணக்கம். வணக்கம் ராகவன் சகோதரருக்கு வணக்கம். மிகவும் நன்றி. ஏனென்றால் இன்றைய இளைஞர்களுக்கு பிடிக்காதது அறிவுரை. ஆனாலும் அதை பிடித்த முறையில் அழகாக அவர்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் நேர்த்தியாக திறமையாக எடுத்து கூறியுள்ளீர்கள். அதுவும் பாருங்க, அதாவது கோவப்படல, இதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவேசமா சொல்லல, அற்புதமா இந்த ஒரு அன்பான வேண்டுகோளா வச்சு ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கீங்க. நம்மளோட இளைஞர்கள் எல்லாருமே அதை ஏற்று நல்லபடியா உங்களோட அறிவுரைகளுக்கு இணங்கி நடப்பார்கள் அப்படின்றத எந்த ஐயமும் வேண்டாம். நிச்சயமாக நடந்து காட்டுவார்கள். அதற்கு முதன்மை ஒருங்கிணைப்பாளரே முதலில் கலையை அசைத்து விட்டார். நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். ரொம்ப நன்றிங்க ஐயா. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் ஐயா. நன்றி அம்மா. நன்றி ஐயா. நன்றி அம்மா. அடுத்ததாக நம்மிடையே பேசுவதற்காக சமூகம் என்ற தலைப்பில் பேசிய ஜனன்யா பாப்பா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். தங்கையே, தற்போது நீங்கள் தொடரலாம். அக்கா முதலிலிருந்து தொடங்க அக்கா. தொடங்கலாம் அம்மா. நீங்க பேசுனது எங்களுக்கு பாதி வரைக்கும் கேட்டுச்சு. நீங்க அதுல இருந்து தொடங்கலாம். இல்லப்பா, முதல்ல இருந்தே தொடங்குங்க. முதல்ல தொடங்கிறேன் அப்படியே. சரிங்க அண்ணா. சரிம்மா, நீங்க முதல்ல இருந்து தொடங்கலாம். இளைஞர்களின் இதயம் சமூகத்தை நோக்கியே அப்படிங்கிற தலைப்புல நான் இன்னைக்கு பேச போறேன். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், எந்த ஒரு நல்லதா இருந்தாலும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு பலத்த குரலோட வர்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இளைஞர்கள் தான். இந்த கொரோனா சமயத்துல நிறைய பேத்துக்கு உணவு கூட இல்லை. அப்படியான சமயத்துல அவருக்கு தேவையான உணவு, தண்ணி, மருத்துவ வசதிகள் எல்லாத்தையுமே முதல்ல எல்லாமே வேணும் அப்படின்னு முதல் அடி எடுத்து வச்சு அவங்களுக்கு எல்லாமே தேவையானவற்றை செய்தவங்க யாரு அப்படின்னா இளைஞர்கள் தான். நமக்கு அது வந்துருமோ,
அப்படிங்கிற ஒரு இது கூட இல்லாம சமூக பணி செஞ்சவங்க இளைஞர்கள். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கொரோனா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. அப்படிங்கல இப்ப ஒரு 4 மாசமா தான்க்கா ஸ்கூல் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு எழுத்து கூட குழந்தைங்க படிக்கல. அப்படி இருக்கையில இப்போ இல்லம் தேடி கல்வி அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதுக்கு குழந்தைங்க போறாங்க. இப்போ பல குழந்தைங்களுக்கு ABCD 1 2 3 அப்படிங்கிற மாதிரியான அடிப்படை கல்வியே நாளே என்னன்னு தெரியாத அளவுக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. இதையெல்லாம் மறுபடியும் நாங்க சொல்லி கொடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனசோட வந்தவங்க இளைஞர்கள் தானே இல்லம் தேடி கல்விக்கு. அது அவங்களா போய் கூப்பிடுறது இல்லைங்கக்கா, அது அவங்களா போய் கூப்பிடுறது இல்லைங்கம்மா, அவங்களே நான் செய்யறேன்னு வர்றதுதான். அப்படி வாலண்டியர்ஸா வர்றவங்க இளைஞர்கள் தானே. அப்போ அவங்க ஒரு சமூக பணியை ஆற்றாங்க தானே. நீங்க கேட்கலாம், அதான் 1000 ரூபாய் சம்பளம் கொடுக்கறாங்கல்ல, அதுக்காகத்தானே வர்றாங்க. அது சரி, 1000 ரூபாய் சம்பளம் கொடுக்கறதா இருந்தாலும் நான் என் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறேன். பக்கத்து வீட்டு குழந்தை தானே நான் சொல்லி கொடுக்கறேன். எனக்கு தெரிஞ்சது நான் அந்த குழந்தைய தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு முன்னேற்றத்தோட சமூக முன்னேற்ற எண்ணத்தோட தானே அவங்க வந்திருக்காங்க. ஆமா, இப்போ நிறைய பேர் இருக்காங்க, பிஎட், இன்ஜினியரிங், டாக்டரேட், இந்த மாதிரி எத்தனையோ படிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்ப படிச்ச இதுக்கு வேலை கிடைக்குதுங்களாமா? வேலைக்கு பஞ்சம், வேலையே கிடைக்கிறது இல்ல. அப்போ என்ன பண்றாங்க? சொமேட்டோ, ஸ்விக்கி, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுல சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கற வேலைக்கு தான் பல இளைஞர்கள் செஞ்சுக்கிட்டு வராங்க. அப்படி இருக்கையில அதுலயும் ஒரு சமுதாயத்தோடு இருக்குதுமா? எப்படி? அதுல அவங்க காசு பார்க்கறதுக்கு தானே வச்சுக்கிறாங்க. அதுல என்னமா சமுதாயத்தொட்டு அப்படின்னு உங்க மனசுல இப்ப லைட்டா ஒரு கேள்வி எழுதிருக்கும். அதுக்கு இப்ப சொல்றோம் பாருங்க நம்ம அப்படிட. இப்போ IT கம்பெனில இருக்கிறவங்க, பெரியவங்க, சமைச்சு சாப்பிட முடியாத நிலையில இருக்கிறவங்க, அவங்க எல்லாத்துக்கும் இவங்கதான் பாப்பா ஒளி கேட்கலாமா? அவங்க இல்ல. அப்ப இருந்தாலும் நமக்கு சமூக பணிக்கு சில தாமதம் ஆகும் தானே. நமக்கு சில உதவிகள் பெறதுக்கு தாமதம் ஆகும். அப்ப சாப்பாடு இல்லைன்னா, ஏன்னா அவங்களால ஒரு புத்துணர்ச்சியோட செய்ய முடியாது. இப்ப சாப்பாடு இருந்துச்சுன்னா புத்துணர்ச்சியோட செய்யலாம். அதுக்கு இந்த வழிகள், அந்த உணவு தான் உணவு, அதைய இவங்கதான் கொண்டு வந்து கொடுக்கறாங்கம்மா. இப்ப புரியுதுங்களா எப்படி இதுலயும் ஒரு சமுதாய தொண்டு இருக்கு? அம்மா, இதெல்லாம் விட நம்ம திறமையின் திறவுகொள்ளல நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் சமுதாய தொண்டுனா அவ்வளவு பிரியமா இருக்காங்க. எப்படின்னா என்ன மாதிரி இப்ப சின்னதா வளர்ந்துட்டு வர கலைஞர்கள்ல மேல தூக்குறவங்க இவங்க தாங்கம்மா. இப்போ ஒண்ணும் இல்லைங்க அம்மா, இந்த சங்கத்துடைய நிர்வாகியே ஒரு இளைஞர் தானே. அது நம்ம வசந்த்குமார் அண்ணா தானே. அவரு நான் எந்த பேச்சு போட்டி போனாலும், இந்த குழுமத்தின் இல்லை, எந்த குழுமத்தில ஒரு பேச்சு போட்டி அவருக்கு போன் பண்ணி, அண்ணா எனக்கு இதை எப்படி பேசுறதுன்னு தெரியலன்னா அவருக்கு தெரிஞ்சதை எல்லாம் எனக்கு சொல்லி கொடுப்பாரு. அப்ப அதுவும் ஒரு சமுதாயத்துக்கு தானே. அது எனக்கு மட்டும் இல்ல, வேற யாருக்கோ அவரு சொல்லிக் கொடுப்பாரு. இந்த குடும்பத்துல இருக்க அவருக்கு தெரிஞ்சவருக்கு எல்லாத்துக்குமே சொல்லிக் கொடுப்பாரு. இப்ப அண்ணாவுக்கு ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னா நான் அக்கா கிட்ட போயிருப்பேன், பிரியதர்ஷினி அக்கா கிட்ட. அவங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருந்தாலும் அதை விட்டுட்டு எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களும் எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுல என்ன மாதிரி இருக்கிற வளர்ந்துட்டு வர எத்தனையோ கலைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கல்லம்மா. அதுவும் ஒரு சமுதாய பணித்தானே அம்மா. இப்ப சொல்லுங்கம்மா, இளைஞர்கள் இதயம் சமுதாயத்தை நோக்கித்தானங்கம்மா இருக்குது என்ற கேள்வியை வைத்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அருமை அருமை தங்கையே. குழல் இனிது யாழ் இனிது என்பர் மழலை சொல் கேளாதவர் அப்படிங்கறதுக்கு இணங்க ரொம்ப அழகா எப்பயுமே அந்த மழலை குரல்ல ஒரு வீச்சு தமிழ கேக்குறது ரொம்ப அருமையா இருந்தது. உங்களுடைய உரை வீச்சிற்கான பின்னூட்டம் அம்மா
தற்போது வழங்குவார்கள். அம்மா. ஜனனியா பாப்பா, இது உரை வீச்சா வாழ் வீச்சானே தெரியல. அதாவது ஆரம்பத்துல நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிக்கும் போது ரொம்ப அருமையா ஒரு பெரிய பெரிய பாடலோட வாழ்த்தோட வந்தீங்க. கொஞ்சம் இணைச்சிக்கல் ஆயிடுச்சு. ஆனாலும் ரொம்ப அருமையா சொன்னீங்க. நம்ம கொரோனா காலத்துல பாதிக்கப்பட்டு இருந்தாங்க. அப்ப யாருமா உதவி உண்மையிலேயே இந்த பாப்பா வந்து இதுக்கு முதல்ல நிறைய பேசணும், எல்லாரும் பேசணும். ஆனா அந்த கொரோனா காலத்தை பத்தி இளைஞர்கள் இவ்வளவு, அதாவது அந்த சின்ன வயசுல அந்த தாக்கம் வந்து இருந்து பாருங்க. அவங்க தானே செஞ்சாங்க. அப்ப அவங்கள முதல்ல பாராட்டுங்க. எதுக்கு நீங்க வந்து இவ்வளவு பேசுறீங்க இல்ல அப்ப நீ எல்லாத்தையுமே உள்ள அடக்கி வச்சுட்டா பாருங்க. அந்த உண்மையில இடத்துல தன்னார்வலர்களா வந்தவங்க நிறைய இளைஞர்கள் நிறைய பேர் கூப்பிட்டாங்க. ஆசிரியர்கள் கூப்பிட்டாங்க, டாக்டர் சொன்னாங்க, மற்ற எத்தனையோ குழுக்கள் இருந்து கூப்பிட்டாலும், ஆனா நாங்க செய்யறோம், பரவாயில்ல, எங்களுக்கு அந்த பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்து அவங்களுக்கு வந்து வேண்டிய உதவியை செய்யறோம் அப்படின்னு சொல்லி வந்தது இந்த நம்ம இளைஞர்கள் தான். இளைஞர்கள் வந்து அந்த விஷயத்துல உண்மையிலேயே பாராட்டியே ஆகும். ஏன்னா அந்த தொற்று வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ்ல வரும்போது ரொம்ப ரொம்ப சிவியரா ரொம்ப பாதிப்பு. அதாவது பார்த்தாலே போதும், தொட்டாலே போதும், உடனே பரவி உடனே ஆளே இறப்பு நிலைக்கு கொண்டு போச்சு. ஆனாலும் பரவாயில்ல. அதுலயும் நிறைய குடும்பங்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வீட்டுல இருக்கவங்க போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது இந்த இளைஞர்களை தான் அவங்கள ரொம்ப ரெக்கம் பண்ணி அவங்க ரொம்ப இதா கொடுத்து அவங்கள வந்து வச்சு பார்க்க சொன்னாங்க. அவங்களும் அந்த இடத்துல உள்ள போய் ஹாஸ்பிட்டலே நான் நிறைய பேரை பார்த்தேன். ஆஸ்பத்திரிக்குள்ளே உள்ள போய் இருந்து அவங்களுக்கு வேணுடைய வசதியெல்லாம் செஞ்சுட்டு தன்னை தற்காத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மனம் வேணும் பாருங்களேன். அவ யாரோ ஒருத்தர், ஆனால் நம்ம போய் பார்க்கணும், செய்யணும் அப்படின்னு மனத்தோட போன அந்த இளைஞர்களுக்கு உண்மையிலேயே செலக்ட் பண்ணியே ஆகும். ஏன்னு பாத்தீங்கன்னாக்கோ யாரோ ஒருத்தரோட அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் அந்த இளைஞர்கள் அந்த மனசு குடிச்சுக்கிட்டீங்களா, அதுதான் இந்த இடத்துல பாராட்ட வேண்டிய விஷயம். இதை வந்து இந்த இடத்துல பாராட்டுக்கு கொண்டு வந்த நம்ம ஜனனியா பாப்புக்கு இங்க பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் பாப்பா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அம்மா. சிறப்பு அம்மா, சிறப்பு தங்கையே, அருமையான உரை, வாழ்த்துக்கள். இறுதியாக அம்மா அவர்களின் ஓரிரு வார்த்தைகளோடு இந்த உரை வீச்சு களமானது அடுத்த கட்டத்திற்கு செல்லவிருக்கிறது. உண்மையிலேயே இப்ப பேசுறவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பாவும் அருமையாவும் பேசிட்டு இருக்காங்க. இன்னும் கேட்கணும் போல இருந்துட்டே இருக்கு. இன்னும் நிறைய பேர் பேச காத்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 4 பேர் 5 பேர் வர காத்துட்டு இருக்காங்க. அதுவும் இப்ப வந்து என்னைய சேர்த்துக்கோங்க, நானும் பேசுறேன் அப்படின்னு ஆர்வமா வந்து 2 3 பேர் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் உண்மையிலேயே நம்ம பாராட்டணும். அதுவும் போக பாருங்க, இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் பேசும்போது நம்ம மாணவர்கள், அதுவும் நம்ம திறமையின் பிரபுகள் குடும்பத்துல வசந்த நம்ம நிறுவனரை பத்தி சொன்னாங்க. அந்த பாப்பா ஜனனியா பாப்பா சொல்லும் போது அந்த அன்னை வந்து நம்ம திறமை பிரபுகள் இருக்கதே வந்து நம்ம இளைஞர் தானே. அந்த அண்ணா வந்து எனக்கு எப்ப கேட்டாலும் சரி, அங்க இருக்க இளைஞர்கள் அவங்களும் இருங்க, நம்ம ஒருங்கிணைப்பாளரும் இளைஞர் தான், பிரியதர்ஷினி அக்காவும் இருக்காங்க. அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கோ நாங்க எந்த நேரத்துல எந்த ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி எதை கேட்டாலும், ஆனா இந்த குடும்பத்துல பேச கூப்பிடுறாங்கன்னா என்ன இதுதாங்க வேணும். உண்மையிலேயே சமூகமா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், பாப்பா கவலைப்படாத, நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு தைரியம், ஒரு தகவல் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த இடத்துல தட்டி கொடுக்கும் போதே அவங்க வந்து முழு வெற்றி அடைஞ்ச மாதிரி ஆயிடுவாங்க. இது வந்து உண்மையான ஒரு விஷயம். நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, நீ போய் இந்த இடத்துல பேசு, உனக்கு என்ன வேணுமோ அன்னையிட கேளு, அக்காட்ட கேளு அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. வீட்லயா இருக்கட்டும், சமூகத்திலயா இருக்கட்டும், எங்க இருந்தாலுமே இது வந்து இளைஞர்களின் இதயம் அப்படின்றது இந்த இடத்துக்குள்ளேயே அப்படியே அடைஞ்சிட்டு பாருங்க. இந்த இளைஞர்கள் இதயம் அப்படின்றது வந்து அவதானே, அது யாரோ கேட்கா, எனக்கு இவ்வளவு வேலை, இந்த வேலையெல்லாம் போட்டுட்டு போய் அவளுக்கு நான் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாம, பாப்பா நீ பேசுறா, உனக்கு பாயிண்ட்ஸ் தானே வேணும், அண்ணன் எடுத்துறேன்டா, அக்கா எடுத்துறேன்டா, பேசுற, என்ன வேணாலும் பேசுற, இவ்வளவு இதானே இவ்வளவுதானே, இத்தனை வரைக்கும் இவ்வளவு டைமா, இந்த 13 நிமிஷத்துல பேசணுமா, 3 நிமிஷத்துல பேசணுமா, அக்கா ரெடி பண்ணி தரேன்டா, பேசுறா அப்படின்ற அந்த தட்டி கொடுக்கக்கூடிய ஆர்வம் இருக்கு அப்படின்னு சொன்னாலே உண்மையிலேயே நாம தான் அவங்களை வளர்த்து விட்டுட்டு இருக்கோம் அப்படின்றது இங்க வந்து உண்மையிலேயே சொல்ல வேண்டிய விஷயம் தான். அவங்களோட திறமையை தட்டி கொடுத்துட்டாலே அவங்க தன்னால வளர்ந்து வந்துருவாங்க. நமக்கும் பெருமை சேர்த்து அவங்களும் தன்னையும் பெருமைப்படுத்திக்கிடுவாங்க அப்படின்றது வந்து இங்க வந்து இந்த சிறந்து சிறப்பா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து இந்த எங்க திருமையின் திறமை குடும்பத்துல ரொம்ப சிறப்பாவே நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம். எல்லாருமே நிறைய இளைஞர்கள் இருக்காங்க இங்க. இந்த இளைஞர்கள் எல்லாருமே சின்ன பிள்ளைங்கள் எல்லாத்தையுமே வளர்த்து விடணும். இதை சொல்லு, இதை படி, இதுதான், இதை பார்த்து இதை படித்து சொல்லு அப்படின்றதுக்கு இல்ல, அவங்களுக்கு வந்து அந்த என்ன சொல்றது, அந்த விடயங்களை வந்து புரிய வைக்கணும். இதுதான்ப்பா தலைப்பு, இதை வச்சு நீ எதை வேணாலும் பேசலாம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் புரிஞ்சு பேசணும். அவங்க புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த இடத்துல அவங்க கருத்துக்களை வந்து தெளிவா சொல்ல முடியும். நம்ம ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்து இதை போய் நீ அங்க போய் பேசுப்பான்னு சொன்னா அது வந்து அவங்க புரிதல் இல்லாம செஞ்சாங்கன்னாக்கும் அந்த இடத்துல வந்து அது நல்ல ஒரு என்னது
அந்த ஒரு நல்ல ஆக்கமா இருக்காது. அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து என்ன விடயம் சொல்ல போறாங்க, என்ன தலைப்பு ஒன்றி பேச போறாங்க அப்படின்றது வந்து நல்ல விஷயமா எடுத்து கொடுக்கணுங்க. எடுத்து கொடுத்துட்டு இதை வச்சு நீ பாருடா அப்படின்னு சொல்லும் போதே அந்த பிள்ளைங்க வந்து நல்லா வளர்றாங்க. இது வந்து நம்ம தமிழ் பிளவுகள்ல சால சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. நிறைய குழந்தைங்க வந்து நம்ம நிறுவனரா இருக்கட்டும், இல்ல ஒருங்கிணைப்பாளர்களா இருக்கட்டும், எல்லாருமே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே ஒரு நிறுவனரோட ஒத்துழைப்போட எல்லாரையும் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட திறமைகளை தட்டி வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது வந்து இங்க நடக்குது அப்படின்னு சொல்றத ரொம்ப பெருமையோட சொல்லிக்கிறோம். இது வந்து நானும் இந்த குடும்பத்தை ஒரு ஆலோசனை இருக்கேன்றதாக சொல்லல. நான் வந்து ஒரு குழுமம் ஆரம்பிக்கப்பட்ட இடத்திலிருந்தே இங்கு கலந்து கொண்டிருக்கின்றேன். அதில் பார்க்கப்பட்ட நேர்த்தியா உண்மையா நடந்துகிட்டு இருக்க விஷயத்தை சொல்றேன். இதுல வந்து நான் ரொம்ப வந்து ஏதோ திருச்சிதான் சொல்றேன் அப்படின்னா எதுவுமே கிடையாது. உண்மைத்தன்மையை எடுத்துரைத்திருக்கிறேன், அவ்வளவுதான். அதே விட நம்ம வசந்தகுமாருக்கு வந்து சிறப்பு அப்படின்றது வந்து எப்படி வரணும் அப்படின்னு சொன்னா, தன்னை வளர்த்துக்கிட்டு அதுக்கு நான் 4 பேரை வளர்த்துறது மூலியமா நமக்கு வரணும். சும்மா நம்மளையே உயர்த்திக்கிட்டு அவங்களோட செயல்களை எது வெளியே கொண்டு வராம நான் செஞ்சேன் போயிட்டு இருந்தா அது வந்து ஒரு சிறப்பா இருக்காது. அப்படின்னு வந்து முழுமையா நம்ம இருக்காங்க. அவங்களோட நடக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்களாகட்டும், இந்த குழு இருக்கவங்களா இருக்கட்டும், மற்ற எல்லா துறைகள்லையும் எல்லா செயல்பாட்டுல காட்டுறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நம்ம நடைமுறைப்படுத்திக்கிட்டே போனாலே போதும். அவங்களோட அந்த ஆலோசனையை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வழிமுறைப்படுத்திட்டே போனாலே போதும். நம்மளோட குடும்பம் வந்து மிகவும் சிறப்பா வெற்றி அடையும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. நிச்சயமாக நாமும் என்ன சொல்றாங்களே, விண்ணை தாண்டி போவோம் என்ற விண்ணை தாண்ட வேணாம், அதை தொடுற அளவுக்காக நம்ம போயிடுவோம் அப்படின்றத வந்து நிச்சயமா நம்ம போவோம் அப்படின்றத வந்து நம்ம எல்லாருமே உறுதியா இருக்கிறோம். கண்டிப்பா சாதிப்போம், ஒரு திருப்பம் சாதிப்போம். இங்க பேசின உரை வீச்சர்களை பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தருமே அவங்களோட கருத்தை சொன்னாலும் அந்த அவங்களோட அந்த இதை ஒன்றியே அழகா இளைஞர்களுக்கு அற்புதமா ஒரு வழிகாட்டுதல் சொல்லியிருக்காங்க, அறிவுரை சொல்லியிருக்காங்க, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து என்ன, நீங்க வந்து இது எல்லாமே தேடணும். கல்வி பொறுப்பா இருக்கணும், கல்வியா இருக்கணும், சமூகத்தோட ஒன்றி வாழணும் அப்படின்ற நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே நம்ம வந்து இளைஞர்கள் அப்படின் போது அந்த இதயத்துல அது எல்லாத்தையும் நிறைச்சு வச்சுக்கணும். ஏன்னா நம்மளோட இந்த இளைஞர்கள் தான் நம்மளோட இந்தியா. சோ இந்தியாவை நல்லா வளமையா கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம இளைஞர்கள் எல்லாருமே வல்லமையா இருந்தாலே கண்டிப்பா இந்தியா வல்லமை பெறும் என்று கூறுவதில் எந்த ஐயமும் இல்லை. நிச்சயமாக செயல்படுத்துவீர்கள். எங்களது திறமை குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து நிச்சயம் நிறைவேற்றுங்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதன்படி நீங்களும் ஏற்று நடந்து கொண்டால், அதாவது எந்த ஒரு பிரிவினையும் இருக்கக்கூடாது. பிரிவினை அப்படின்றது எதுவுமே இல்லை. இப்ப வந்து அண்ணன் நிறுவனர் சொல்றாரா, நாங்க கேட்டுக்கிறோம். அவங்க வந்து எதுவும் ஹார்டா சொல்ல போறது இல்ல. அவங்க வந்து இந்த வழியில போனா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களா, சரி நாங்க ஏத்துக்கிறோம், செய்வோம் அப்படின்னு சொல்லி நாம எல்லாருமே கேட்டு நடந்துகிட்டோமாக்கும் நம்ம வந்து இந்த குடும்பத்தை வந்து சிறப்பா கொண்டு போகலாம் அப்படின்றதுதான் நிறுவனரோட கருத்தும். அதையே முன்மொழிந்து இங்க இருக்கக்கூடிய எல்லாரோட கருத்தா நான் முன்வைக்கிறேன். நிச்சயமா நம்ம வந்து நல்ல ஒரு அடைவோம். அடுத்தபடியே யார் பார்க்கா பிரியதர்ஷினி பேச விட நான் இதை பத்தியே பேசிட்டே சொல்லுங்க. நீங்க நிறைவு பெற்றது அம்மா, அரங்கமானது நிறைவு பெற்றது. சிறப்பாக இந்த அரங்கத்தை தலைமை மிகவும் அருமையான முறையிலும் நேர்த்தியாகவும் எங்களுக்கு எடுத்துச் செல்ல உதவிய நாகலட்சுமி அம்மா அவர்களுக்கு நன்றி. நிகழ்வின் இறுதியாக நன்றி மறப்பது நன்றன்று என்பதற்கிணங்க இந்நிகழ்விற்கு சிறந்த முறையில் நேர்த்தியான முறையில் நன்றி உரையை வழங்குவதற்காக அன்பு கேமர்களை அன்போடு அழைக்கின்றேன். ஹேமாஸ்ரீ அவர்களே, உங்களை நன்றி உரையை கேட்க காத்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ் உறவுகள் அனைவருக்கும் ஹேமாஸ்ரீயின் அன்பு கலர்ந்த வணக்கங்கள். தலைமையின் பெருமையே, திறமையின் சிகரமே, கண்டங்களை தாண்டிய தாய்மொழியே, இலக்கணங்களில் சிம்ம சொப்பனமாய் இருக்கக்கூடிய சங்க தமிழின் பெருமையே, பிற அன்பு கூறின் ஆமுதே தேனே மானே, தலைகளின் களஞ்சியமே, தமிழ் சான்றோர்களின் காதலியே, தாயே என் அன்பே, என் அடையாளமே, என் அற்புதமே, என் ஆருயிரே, அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியே, தாயே தமிழே, உன்னை வணங்கி துவங்குகிறேன். திறமையின் திறவுகோல் இது திறனின் சோலை குழுமம் நடத்தும் 47வது வார நிகழ்வாக இன்று 6/3/2022 ஞாயிற்றுக்கிழமை தினமான இன்று உரை வீச்சு
இந்நிகழ்விற்கு வருகை புரிந்து இந்நிகழ்வினை சிறப்பு செய்த அனைத்து தமிழ் உறவுகள் அனைவரையும் வணங்கி இக்குழுமத்தின் தலைவர் நிறுவனர் மா வசந்த்குமார் ஐயா அவர்களையும் என் இரு கரம் கூப்பி வணங்கி இக்குழுமத்தின் நிர்வாகி, துணை நிர்வாகி மற்றும் அனைத்து பேச்சாளர்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு எனது நன்றியுரையினை துவங்குகிறேன். முதலில் தலைப்பு: இளைஞர்களின் இதயம் கல்வி, காதல், பொறுப்பு, உறவுகள், சமூகம் என்ற ஒரு அருமையானதொரு தலைப்பு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கு ஏற்ப நன்றி கூறுவது என்பது தமிழர்களின் வழக்கம் அல்லவா? முதலாவதாக, கவிஞர்களை நெஞ்சில் சுமப்பவர், கவிதைகளை பேச்சில் நுழைப்பவர், கவிதையொரு ஆயுதம் என்பவர் இவருடைய பெயருக்கு ஏற்றவாறே இந்நிகழ்வான உரைவீச்சு. இந்நிகழ்வினை நமக்கு வழங்கிய இக்குழுமத்தின் தலைவர், சிறந்த பேச்சாளர், சிறந்த கவிஞர், சாதனையாளர், பன்முகத்தன்மையாளர், சிறந்த பட்டிமன்ற நடுவர் மா வசந்த்குமார் ஐயா அவர்களுக்கு முதலில் இந்நிகழ்வின் சார்பாக என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக, இந்நிகழ்விற்கு நடுநிலைமை வகுத்துக் கொண்டு இந்நிகழ்வின் உரையரங்க தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்ட சிறந்த பேச்சாளர், கவிஞர், பட்டிமன்ற பேச்சாளர், சாதனையாளர் நாகலட்சுமி அம்மா அவர்களுக்கு இக்குழுமத்தின் சார்பாக என் நெஞ்சார்ந்த நன்றியினை உறுதியாக்குகிறேன். அடுத்ததாக, மனித தீஞ்சுவை, மலரின் போர்க்குணம், மழலை மன வளம், மரபு பெருஞ்சுடர் இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர், இந்நிகழ்வின் தொகுப்பாளர், இந்நிகழ்வினை சிறந்த முறையில் தொகுத்து வழங்கிய பேச்சாளர், திறமையின் திறவுகோல் குழுமத்தின் துணை நிர்வாகி எனது அன்பு சகோதரி ரா பிரியதர்ஷினி அம்மா அவர்களுக்கும் இக்குழுமத்தின் சார்பாக எங்கள் நன்றியினை காணிக்கையாக்குகிறோம். அடுத்ததாக, அறிவும் அழகு, அவரும் அழகு, அவர் தமிழ் பேச்சும் அழகு. பொதுவாக பேச பேச முத்து கொட்டும் போல என்பார்கள். ஆனால் இவர் பேச பேச தமிழ் பற்றுதான் வளரும் என்றே சொல்ல வேண்டும். அவ்வாறு சிறந்ததொரு தமிழில் வரவேற்புரை வழங்கிய சிறந்த பேச்சாளர் ரேவதி அம்மா அவர்களுக்கும் எங்கள் நன்றியினை உரிதாக்குகிறோம். இவர் பேசிய தமிழ் என்னவென்று சொல்வது? தமிழுக்கு சிறப்பு சேர்க்கும் தமிழ் சிம்மாசனமின்றி மனதில் நின்ற தமிழ் சொல்லாசான் என நெஞ்சில் ஏற்ற தமிழ். அப்படி மிக அழகாக இந்நிகழ்விற்கு வாழ்த்துரை வழங்கிய சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், கவிஞர், தமிழ் ஆர்வலர் விநாயகம் ஐயா அவர்கள் சிறப்பான வாழ்த்துரையை வழங்கியமைக்கு எங்கள் குழுமம் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக, ஒளி கொண்டு சிந்தை சிதறாமல் எமை சிலை வடிவமைத்த சிற்பமாய் கலை தந்த காவியங்களாக உப தலைப்பு கல்வி என்ற தலைப்பினில் முத்தாக பேசிய சிறந்த பேச்சாளர்கள், பேச்சாளர் எஸ்.வி. ராகவன் ஐயா அவர்களுக்கும் பேச்சாளர் முனியாண்டி ஐயா அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக, காதல் என்ற தலைப்பினில் பேசிய பேச்சாளர்கள், பேச்சாளர் செவ்வந்தி அம்மா அவர்களுக்கும் பேச்சாளர் விநாயகம் ஐயா அவர்களுக்கும் எங்கள் நன்றியினை உரிதாக்குகிறோம். அடுத்ததாக, பொறுப்பு என்ற தலைப்பினில் உரையாற்றிய பேச்சாளர் மாளிகாஸ்ரீ அம்மா அவர்களுக்கும் துர்கா சிவகுமார் அம்மா அவர்களுக்கும் எங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக, உறவுகள் என்ற தலைப்பினில் பேசிய பேச்சாளர் பவதாரணி அம்மா அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக, சமூகம் என்ற தலைப்பில் உரை வீசிய பேச்சாளர்கள் யாழினி அம்மா அவர்களுக்கும் ராகா ஜனனி அம்மா அவர்களுக்கும் எங்கள் அன்பு கலர்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக, கரையை தொட ஓடி வரும் அலையை போல, மண்ணை தொட விரும்பும் மழை துளிகள் போல இந்நிகழ்விற்கு பார்வையாளர்களாக இணைந்து இந்நிகழ்வினை கண்டுகளித்த பார்வையாளர்கள் அனைவருக்கும் எங்கள் குழுமத்தின் சார்பாக
கொண்டு எனக்கு நன்றி உரை வழங்க வாய்ப்பளித்தமைக்கு திறமையின் திறவுகோல் குழுமத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இடம்